பாஷா ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி. with the pizza பீஸ் வேணாம் எனக்கு. பீஸ் இல்லைன்னா எப்படி தின்னுறது? ஃப்ரிட்ஜ்ல பேசிக்காவே நேத்து குழம்பு உங்க வீட்டு ஃப்ரிட்ஜ்ல எப்படி? வாங்க பாருங்க ஃப்ரிட்ஜ் உள்ள போங்க. உங்க ஒவ்வொரு ட்ரிப்பையும் ஸ்வீட் மெமரிஸ் ஆக்க கிராண்ட் ராயல் டூர்ஸ்க்கு வாங்க. மெட்வே ஹாஸ்பிட்டல்ஸ் ஆரோக்கியத்திற்கான சிறந்த வழி. OMRல இதை விட பெஸ்டா எங்கேயும் இல்ல. வில்லா பிளாட்ஸ் இப்ப just 11.99 lakh முதல் தயிர் OMR ரைட் ஆங்கிள் ப்ராப்பர்ட்டிஸ். ஆம்லெட் செய்வது எப்படி? டேக் 3 eggs. 3 eggs. அது கட் பண்ண 2 ஆயிடும். 2 ஆயிடும். அப்படி 1 2 3 ஸ்டிர் பண்ணி கொஞ்சம் மிளகா கொஞ்சம் ஆனியன் போட்டு ஸ்டிர் பண்ணி ஒரு வெசல் இருக்கு இப்படி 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 அது போட் சார் ரவுண்ட் போட் பேன்ல அப்புறம் கொஞ்சம் ஆயில் போடும் இப்படி பண்ணும் அப்ப அது அப்படியே திரும்பி ரவுண்டில் வந்துடும் அப்படி உள்ள இருந்து 1 2 3 பிளேட் எடுத்து சாப்பிடுங்க. Thank you சார். ஆனா இது ரஜத்துல செய்ய தெரியாது இல்லையா? பேசிக்கா உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாப்பாடுனா என்ன? பழைய கஞ்சி மார்னிங் எடுத்து தயிர் அந்த மிளகா ஆனியன் எல்லாம் போட்டு பாடியை ஃபிட்டா மெயின்டைன் பண்றீங்களா? ஜெனரலி உங்களோட டயட் என்ன கிடைச்சாலும் சாப்பிடு. இந்த மாதிரி ஒரு தனிமையா நம்ம அப்படி வந்து இப்படி பால்கனியில் யோசிச்சு நிற்கும் போது நம்மளுக்கு பல விஷயம் ஓடும். என்னோட ஃபர்ஸ்ட் லவ் பற்றி கியூட் அந்த மாதிரி இருக்கும். when I was in college. ஓகே அதான் என்னோட ஃபர்ஸ்ட் லவ். அந்த பொண்ணு நம்ம ஏமாற்றி போயிடுச்சு. ஆமாம் அதனால கொஞ்சம் ஒரு வேதனை. தென்கிழக்கு தேன் சிட்டு செம்பருத்தி பூ மொட்டு செல்லம் கொஞ்சுதே தாலாட்ட. ஹாய், ரொம்ப அழகான இடத்துல இருக்க, ரொம்ப அமைதியான இடத்துல இருக்கேன். ஸோ நான் வந்து சாலக்குடிக்கு வந்திருக்கேன். இன்னைக்கு முக்கியமான ஒரு லெஜெண்டரி ஆக்டரை வந்து மீட் பண்ணி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலான்றதுக்காக அவரோட வீட்டில் தாங்க இருக்கிறேன். வந்திருக்கோம் அப்படின்னு ஒரு ஷாக்கிங்காக இருப்பீங்க. அப்படியாப்பட்ட ஒருத்தர் தான் தே யூ கோ. ஸோ தேவன் சாரை மீட் பண்ணுறதுக்காக தான். மை காட் வாட்ஸ் ஹேப்பனிங் ஹியர்? என்னாச்சு? ஹாய் சார். எப்போ வந்தீங்க நீங்க? இப்போதான் சார் வந்தோம். ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருக்கு. இந்த ஹோம் டூர் ஆள் தானே நீங்க? சார் ஹோம் டூர் ஆள் சார். ஹோம் டூர் கேர்ள். சார் ஹோம் டூர் கேர்ள்னு என்னை யாருமே இப்படி ஒரு நேம் கொடுத்தது இல்லை சார். ஷோப்னா தாண்டி ஹோம் டூர் கேர்ள் சொல்லும்போது பட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்யூ சார். தேங்க்யூ ஸோ மச். இட்ஸ் ட்ரூலி அன் ஆனர். சார் பாஷா படத்தில் வர அந்த குழந்தை முகம்னு வந்து எல்லாருமே ரஜினி சாரை சொல்லுவாங்க சார். உங்களுக்கு தான் உண்மையாகவே அந்த குழந்தை முகம் அப்படி தான் இருக்கு. எப்படி சார் எல்லாத்துலேயுமே வில்லனாக இருந்திருக்கீங்க? நிஜத்தில் எப்படி இப்படி இருக்கீங்க? அப்படியே இருக்கேன். அப்படி இருக்கீங்க. நேச்சர் அப்படிதான். அது ஒரு பிளெஸிங் தானே. இட்ஸ் a blessing by God. சார் கிச்சன் உள்ள வந்திருக்கோம். வாங்க. என்ன சார் இன்னைக்கு என்ன சமையல் சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கு எல்லாம் சமையல் இங்கே தான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். எஸ் ஆமாம் ஆமாம். லஞ்ச் வில் ஹேவ் டுகெதர். இந்த மாதிரி ஆனந்த கண்ணீர் வருது. வீட்டுக்கு வந்தா சாப்பிடாம விட மாட்டேன். எம்ஜிஆர் சொல்லியிருக்கேன். ஆஹா எல்லா தலைவர்கிட்டதே பிக் பண்ணிருக்காருப்பா ஒரு செம்ம சாரா. வீட்டுக்கு யார் வந்தா வீட்டுக்கு யார் வந்தாலும் சாப்பிடாம விட மாட்டாரு. அதே மாதிரி எம்ஜிஆர் சார் வீட்டுக்கு போனா ஃபர்ஸ்ட் ஃபிஷ் கறி அங்க இருக்கும். கரெக்ட்டா சார்? பாத்தீங்களா ரெடியா இருக்கும் எம்ஜிஆர் சார் வீட்ல. சோ அந்த மாதிரி சூப்பர் சார். சரி நீங்க எப்படி சமையல் எல்லாம்? ஐயோ சமையல் தான் எனக்கு தெரியாது சமையலை பற்றி. எல்லாம் சாப்பிட தெரியல சார். நம்ம சாப்பிட தெரியும். ஆம்லெட் பண்ணப்படும். ஆம்லெட் ஐ கேன் டு. ஐ கேன். ஆம்லெட் மட்டும். ஆம்லெட் வந்து இப்படி எல்லாம் வச்சு அந்த சட்டி போட்டு
இப்படி இப்படி இல்ல ஃபர்ஸ்ட் இருங்க ஸ்டிர் பண்ணி சார். அதாவது தேவன் சார்னாலே உங்களை எல்லாரும் வில்லனா அப்படிதானே பார்த்துருக்கீங்க. ஆம்லெட் செய்வது எப்படி? ஓம்லேட்னு சொல்லணும்னா இப்போ எல்லோரும் ரொம்ப கேர்ஃபுல்லாக கேட்டுருங்க. ஓம்லேட்னா மிக்சர் ஆஃப் ஐ யூஸ் டு டேக் 3 eggs. 3 eggs. அது கட் பண்ண 2 ஆயிடும். 2 ஆயிடும். அப்படி 1 2 3. அப்புறம் ஒரு ஸ்பூன் எடுத்துட்டு அப்படி ஸ்டிர் ஸ்டிர் பண்ணி கொஞ்சம் சால்ட் போடுங்க. சால்ட் போடுறோம். கொஞ்சம் மிளகா, கொஞ்சம் ஆனியன் போட்டு ஸ்டிர் பண்ணி இப்போ ட்ரில் பண்ணுங்க சார். வச்சுட்டு பண்ணிட்டு அப்புறம் இந்த அந்த இது இல்லையா எதுல சொல்லுங்க மிஸ்டர் தேவன் சார் சொல்லுங்க. என்ன எதுல அந்த முட்டையை அடிச்சு எதுல ஊத்துறீங்க? முட்டை அடிச்சிட்டு ஒரு வெசல் இருக்கு. இப்படி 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 அது போட் சார். நீங்க காட்டுறது போட். அல்ல இது ரவுண்ட் போட். பேன்ல ரவுண்ட்ல போட். ரவுண்ட்ல போட். ரவுண்ட் போட் அந்த இதுல தான் இது வச்சு அப்புறம் கொஞ்சம் ஆயில் போடணும். தேங்காய் எண்ணெய் போட்டு அது கொஞ்சம் ஹீட் ஆகி வரும்போது சால்ட் போட்டதாங்க. சால்ட் போடலையா? ஏன் போடல? சொல்லல நீங்க? ஆமா சார், மறந்துட்டேன் சார். சால்ட் போடணும். சால்ட் இல்லைன்னா என்ன? அப்படியே லைட்டா போட்டுக்கலாம். போட்டு அப்படியே போய் இதுல இப்போ இது என்ன சவுண்ட் சார்? அந்த சவுண்ட் இது வந்து அதுக்குள்ள போகும்போது ஒரு சத்தம் வரும். ஹீட்னால அது சோ ஸ்வீட். ஓகே. அப்புறம் வந்து கேர்ஃபுல் ரொம்ப ஃப்ளேம் அது வச்சு இப்படி அந்த போட் எடுத்து இப்படி பண்ணும். அப்போ அது அப்படியே திரும்பி ரவுண்டில் வந்துடும். ஃபுல்லாக வந்துடும். அது அப்படி வந்து ஒரு இது எடுத்துட்டுன்னா அந்த பேர் ஸ்பூன் மாதிரி இருக்கேன். கரண்டி எடுத்துட்டு அப்படியே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லைன்னா எல்லாம் டேமேஜ் ஆகிடும். ஆனால் சாஃப்ட் தானே. அப்படி உள்ள இருந்து 1 2 3 இந்த பக்கம் இருந்து 1 2 3 வாட்டி பண்ணணும். அப்போ ஒன்ஸ் மோர் ஒரு இந்த பக்கம் வைக்கணும், இந்த பக்கம் வைக்கணும். அப்புறம் பிளேட் எடுத்து சாப்பிடணும். தேங்க்யூ சார். செம்மையா இருக்கு. ப்ளீஸ் எல்லாருமே வீட்ல ட்ரை பண்ணுங்க. இந்த ஆம்லெட் தேவன் சாரோட ஆம்லெட் மறக்காம ட்ரை பண்ணுங்க. ஓகேவா சார்? ஓகே, தேங்க்யூ. ஓ மை காட் சார், தேங்க்யூ சோ மச். இந்த அளவுக்கு யாருமே கிச்சன்ல இப்படி ஒரு ஆம்லெட்டே இல்லாம ஆம்லெட்டை போட்டு காட்டினாரு பாத்தீங்களா? தட்ஸ் தேவன் சார். ஆனா இது நிஜத்துல செய்ய தெரியாது இல்லையா? நிஜத்துல இதெல்லாம் பண்ணது இல்ல. பண்ணிருக்கீங்க? ஆமா, பண்ணதான் காமிச்சேன். காமிச்சீங்க. பண்றதான் காமிச்சேன். அதனால இப்படி காமிக்கிறது. ஆமா, கரெக்ட் சார். பண்ணி தான் காட்டியிருக்காங்க சார். பண்ணி தான் காட்டியிருக்கேன். இத தவிர பிராக்டிகல். பட் பேசிக்கா உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாப்பாடுனா என்ன? ரொம்ப பிடிக்கும்? பழங்கஞ்சி. பழைய கஞ்சி. மார்னிங் எடுத்து தயிர், அந்த மிளகா, ஆனியன் எல்லாம் போட்டு அப்புறம் ஒரு இது இல்லையா இதுவா? ட்ரை ஃபிஷ். ஓகே. கருவாடு போட்டு அப்புறம் கொஞ்சம் சட்னி இது இல்லையா? துவையலா சார்? என்ன துவையல் சார்? ஏதோ ஒரு துவையல். தேங்காய் சோறு. தேங்காய் சட்னி மாதிரி ஒன்று. தேங்காய் சட்னி எல்லாம் போட்டு அப்படியே அதில் கொஞ்சம் அணியன் இருக்கும். அணியன் அது எல்லாம் வச்சுக்கோங்க. அப்புறம் எங்கிட்ட கேடு எல்லாம் இவ்வளோ கேடு இருக்கும். அது பெரிய டம்ளரில் ஃபுல்லாக கேடு இருக்கும். கட்டை எல்லா வாயிலும் ஏதோ ஜொல்லாவுது. கட்டை தயிர் இருக்கும். கட்டை தயிர் அப்படியே போட்டு தண்ணி வந்துட்டு இருக்கேன். எல்லாருக்கும் வருது சார். ஆல் சேம் பிளட் சேம் ஃபீலிங். எனக்கு கூட, உங்களுக்கு கூட வருது. அதில் போட்டுட்டு கம்பளி கையில் பாருங்க, கை இது போட்டு கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி அந்த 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 ஒரு ஸ்மெல் அடிச்சுட்டு இருக்கு. அந்த மனம் அப்படியே இருக்கும்போது ரெடி. என்னங்க உங்களுக்கு? நீங்கள் சாப்பிடுங்க. ஆமாம் சார், சாப்பிடலாம் சார். கொஞ்சம் சாப்பிடுங்க. எனக்கு கொஞ்சம் இல்ல, சாப்பாடுனால கொஞ்சம் அதிகமா எடுத்துடுங்க சார். சாரி சார், கொஞ்சம் டீசெண்டா நடந்துக்கலாம். ஓகே, 1 more போட்டா சார்? போடுங்க. ஸ்லோவா. உங்களுக்கு வேணுமா? சாப்பிடுங்க. இது ரேர் ப்ராடக்ட் அப்பா. அங்கெல்லாம் கிடைக்காது. இது கிடைக்காது சார். யூசுவலாவே வந்து இவ்வளோ வருஷமா அந்த ஒரு பாடி ஃபிட்டா மெயின்டைன் பண்றீங்களா? ஜெனரலி உங்களோட டயட் என்ன? சீரியஸாவே கேட்குறேன். ஸோ மார்னிங் எப்பவுமே பழைய கஞ்சி. டயட் பற்றி கவலையே இல்லை.
என்ன கிடைச்சாலும் சாப்பிடும், ஓகே. என்ன கிடைச்சாலும். அந்த ஒரு டயட் அப்படி டயட் அந்த மாதிரி டயட் பண்ணுறது கிடையாது. எங்கே போனாலும் என்ன கிடைச்சாலும் அது இட்லி, தோசை, சப்பாத்தி. நான் பியூர் நான் வெஜிடேரியன் தானே. தேங்க்யூ சார். பியூர் நான் வெஜிடேரியன் தானே. அது சிக்கன், பீஃபு எல்லாம் சாப்பிடும். ஓகே ஓகே. ஏன்னா எக்ஸசைஸ் பண்ணும் காலையில் எக்ஸசைஸ் பண்ணோம். என்ன கலரி கிட்ட இருக்கேன். கலரி மார்ஷியல் ஆர்ட்ஸ். அது என்னோட 10ஆவது வயசுலேருந்து எனக்கு கலரி தெரியும். எனக்கு தெக்கன் கலரியும் தெரியும். தமிழ்நாடுக்கு தமிழ் கலரி இந்த அந்த ஏரியாவில் அதுவும் எனக்கு தெரியும். கேரளா கலரி இருக்கேன். ஆமாம், சிலம்பம் நல்லா பண்ணும். ஒரு 10 பேர் வந்தால் அவ்வளோதான், அந்த 10 பேரும் போயிடும். ஓகே சார். அங்கேயே இருக்கலாம் சார். ஏன் சார் பயமா இருக்கு? நீங்கள் இந்த மாதிரி 10 பேர் வந்தால் போய்டும் போது ஒரு லைட்டாக ஜர்க் ஆயிடுச்சு எனக்கு. ஸோ இதெல்லாம் வந்து அவர் கற்று வச்சிருக்காரு. பட் திஸ் இஸ் அவர் அந்த அதாவது எல்லாருமே சொல்லுவாங்கல்ல, அந்த ஸ்டார்ஸ் அப்படின்னா வந்து நிறைய விஷயம் ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. அவங்கள மெயின்டைன் பண்ணுறதும் இப்போ ரொம்ப குறைவாக ஆயிடுச்சு. பிகாஸ் கீப் ரன்னிங் அப்படின்ற ஒரு விஷயம் போயிட்டே இருக்குல்ல சார். ஸோ அந்த டைம்லையும் கரெக்டாக சில விஷயங்களை பார்த்து பண்ணுறீங்க இல்லையா? அது என்ன, ஓடுறதுக்கு நல்லதான். இந்த மாதிரி எப்பவும் ஓடிட்டு நம்ம ஒர்க் பண்ணி சம்பாதிக்கணும். ஒரு அளவுக்கு மட்டும் சம்பாதிக்கணும். கரெக்ட் சார். இதுவும் சொல்லிக் கொடுக்குறது யார் தெரியுமா? யார் சார்? ரஜினி சார். எஸ், அவர் சின்ன தேவன் சார், நீங்கள் அளவுக்கு மட்டும் தான் சம்பாதிக்கணும். ஜாஸ்தி சம்பாதிச்சா கவலை வந்துடும். கரெக்ட் தானே? கரெக்ட் சார். கரெக்ட். எல்லாம் ரஜினி சாரோட. சார் அந்த ஒரு டைலாக் சொல்லுங்களேன், அழகாக கை வர காட்டுங்க. பாஷா ஒரு தடவை சொன்னா, பாஷா ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி. பாஷா ஓகே, சூப்பர் சார், சூப்பர். ஸோ இந்த மாதிரி சார் இருந்தாலும் கிச்சனில் வந்து பழங்கள்லாம் இருக்குது. யூஸ்வலாக எல்லார் வீட்டில் இருக்குது. மேங்கோஸ்டின், நம்ம மேங்கோஸ்டின், மேங்கோ, எஸ், மேங்கோஸ்டின் எல்லாமே செய்கிறார் சார். இதெல்லாம் நம்ம வீட்டில் இருக்குதான். இது அப்படியா சார்? ஓ, இது சூப்பர் சார். சார் ஃப்ரிட்ஜில் பேசிக்காகவே நேற்று குழம்பு, நேற்று விஷயங்கள் அந்த மாதிரி தான் ஃப்ரிட்ஜில். உங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜில் எப்படி? வாங்க பாருங்க சார். இது வரைக்கும் எந்த ஒரு லெஜெண்டரி ஸ்டாரோட ஃப்ரிட்ஜ் டூர் நாங்கள் பார்த்ததில்லை சார். இது எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம். ஃப்ரிட்ஜ் உள்ளே போங்க. என்ன சார் என்ன உள்ளே போங்கன்ட்டீங்க? ஓகே, வாவ். இங்கே இருக்கு ஒன்று, இங்கே ஒன்று இருக்குது. இங்கே இருந்து இருக்கு. சூப்பர் சார். இதில் எல்லாம் இருக்கு, எல்லாமே இருக்குது. ஆனால் சார் சமைக்க மாட்டார், வீட்டில் இருக்கிறவங்க சமைப்பாங்க. ஆமாம். ஸோ ஆக்சுவலி இங்கே வந்து கம்ப்ளீட்டான குக்கிங் போயிட்டுருக்கு. இங்கே இருக்கு, வாங்க. இதுதான் நம்ம ஸ்டோரி எல்லாமே நம்மளுக்கு ஓப்பனா. வணக்கம் சேச்சி. இவட சென்னையிலேருந்து வரும் சோபனா. இவட பேர் ஷீனா. இது எல்சிஎம். வணக்கம் வணக்கம். ஓகே, டன். சூப்பர். ஸோ அவங்களை நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம். ஸோ இது வந்து செப்பரேட்டாக குக்கிங்கான விஷயம் இல்லையா சார்? ஆமாம். சூப்பர் சார். சார் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உண்மையாக சொல்லட்டுமா சார், இந்த டைனிங் டேபிள்னு ஒரு விஷயம் நம்ம எல்லார் வீட்டில் வைப்போம். ஆனால் என்ன பண்ணுவோம், வந்தோடனே பேக்கை தூக்கி போடுறது, எல்லாத்தையும் தூக்கி போடுறது, அப்படி தான் இருக்கும். ஒரு டைனிங் டேபிள் நீட்டாக வச்சிருக்காங்க. இட்ஸ் லைக் அப்படியே கிறிஸ்டல் கிளியராக இருக்கு. ஸோ யூஸ்வலாக உங்கள் டைனிங் டேபிள் இப்படியா இல்லை ஒரு வேளை ஷோப்னா வராங்க? இல்லை, அதை பற்றி வந்து இல்லை. இது உங்களுக்காக இல்லை, இது எப்படி தான் இருக்கும். ஆல்வேஸ் அந்த மாதிரி. அது நீட்னஸ் ரொம்ப ஹைஜீன். ஆமாம், ஹைஜீன் ஹைஜீன். எஸ், அதனால ரொம்ப கேர்ஃபுல் தான் அந்த காரியத்தில் இல்லை. மேக்ஸிமம் இதுதான் என்னோட அப்பா அம்மா. ஓகே. அப்பா அம்மா ஸ்ரீனிவாசன், லலிதா ஸ்ரீனிவாசன். ஓகே, வாவ், சூப்பர். ஸோ சொல்லுங்க சார், அப்பா அம்மா இஸ் ஆல்வேஸ் எல்லாருக்கும். ஆமாம்மா, எனக்கு ஒன்று இப்போ மார்னிங்கில் வந்தால் மார்னிங் எழுந்திரிச்சா இங்கே வந்து ப்ரே பண்ணி தான் என்னோட டேவே ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஏன்னா பெரிய நான் இப்படி இருக்கிறதுக்கு காரணமே என்னோட அப்பா அம்மா தான். அவர் அப்படி தான் நம்ம குரூப் பண்ணியிருக்கேன். அவரோட பிரிங்கிங் அப் அந்த மாதிரி பெரிய அது. அம்மா வந்து ரொம்ப ஸ்பிரிச்சுவலி அவேக்கன் பர்சன், ரொம்ப பக்தி. அம்மா இருந்தால் எனக்கு பக்தி கிடச்சிது. இது வந்து என்னோட ஜென்ரல் நாலேஜ். அப்பா ஓகே, எப்படி நீங்கள் வாழணும், எப்படி நீங்கள் ஹம்பிளாக இருக்கணும். ஷி ஆல்வேஸ் சேஸ் எப்பவும் ஹம்பிளாக இருக்குங்க. பெரிய விஷயம் ஹம்பிள், அதுதான். அந்த மாதிரி நிறைய பாடங்கள் கற்றுக் கொடுத்துருக்கேன். அவரை தான் ரியலி. அப்பா அம்மா, ஹவு டு டீல் வித் பீப்புள், ஹவு டு எவ்ரிபடி.
மனிதனும் ப்ராப்ளம்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ப்ராப்ளம்ஸ் அவர் சொல்லாமலே தெரிஞ்சுட்டு அவரை ஹெல்ப் பண்ணோம். இதுதான் அவர் அப்போ சொன்னேன். அவர் வந்து கேட்குறது கொஞ்சம் தயக்கம் இருக்குல்ல, ஒரு ப்ராப்ளம் இருந்தால் நம்ம வந்து தெரிஞ்சுட்டு கொடுக்கணும். டோன்ட் பர்மிட் தம் டு டெல் தேர் சோரோ. அதான் நான் அப்போ சொல்லுறது. அதெல்லாம் வேல்யூ இருக்கு. இது யார் சொல்லி கொடுத்தது? எம்ஜிஆர். ஓ எம்ஜிஆர் சார். ஓகே. நான் ரொம்ப ஃபேன் எம்ஜிஆரோட. நடிப்பில் வந்து சிவாஜி சார் என்னோட ஃபேன். ഞാൻ ஃபேன். அந்த மனிதன் நிலையில் சில விஷயங்கள் அந்த வேல்யூஸ் கற்றுக் கொடுக்கறது எல்லாமே எம்ஜிஆர் சார். எம்ஜிஆர். என்னோட ரூம் பார்க்கணுமா? காட்டுறீங்க ரொம்ப அசிங்கமாக இருக்கும். ஓகே சார், இட்ஸ் யுவர் விஷ் சார். நான் யூசுவலா ரூம்ஸ் வந்து எப்பவுமே வந்து அவங்களுக்கு பெர்மிஷன் இல்லாம நான் போக மாட்டேன். அல்ல, தேவன் எப்படி இருக்கு இந்த மாதிரி இருக்கு பாருங்க. இப்படி இருக்கு பாருங்க. இதான் பாருங்க. ஓ ஓகே. எப்படி இருக்கு? ஓகே இல்ல? இல்ல இது ஓகே ரொம்ப சார். க்ளீனா இருக்குல்ல சார், ஒரு ஆணாக இருந்துட்டு இந்த அளவுக்கு க்ளீனா வச்சுக்கிறது பெரிய விஷயம் சார். என்ன சார் இதுல பாருங்க எவ்வளவு நீட்டா வச்சிருக்கேன். பெட் எல்லாம் கம்ப்ளீட்டா நீட். ஏன்னா யூ பீன் டிராவலிங், வரீங்க ஷூட்டிங். இன்னைக்கு கூட அவர் அந்த ஷூட்டிங் கொஞ்சம் ஃப்ரீ டைம்ல தான் வந்து வி ஹேட் திஸ் டைம். ஸோ டக்குன்னு நம்ம பண்ண வேண்டியது. அது சொல்லாம கொள்ளாம வந்தது எங்களோட தப்பு. டக்குன்னு ஹோம் டூர் போட்டுது. ஸோ இட்ஸ் ஓகே சார். இங்கே தான் நான் எழுதுறதில்ல. இங்கே தான். ஆஹா ஓகே. இதெல்லாம் என்னோட எல்லாமே உங்களோட திங்ஸ் தான். எஸ் திங்ஸ். பக்காவா சார். என்ன அழகான வியூ சார். ஆமாம்மா, அதெல்லாம் செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கேன் இந்த இடம். ஓ ஓகே. இது எவ்வளோ வருஷம் ஆச்சு சார்? லைக் அப்போத்துலேருந்தே அந்த லேண்ட் இருந்தது. இது வந்து இப்போ வந்து இதுக்குள்ளே வந்தது ஒரு 6 months பேக். 6 months பேக். ஓகே ஓகே சூப்பர் சார். இந்த ஒரு ஃபீல், அழகான இடம். ஏதோ ஒரு பாட்டு எடுத்து விடலாமே சார். நீங்கள் ஆக்ட் பண்ணுமா எங்க கூட? ஆக்ட் சார்? நான் சார் ஆமாம், சும்மாவே டெய்லி சாங் டான்ஸ் ஆடி பண்ணுங்க. நானா சார்? சார் அது வந்து அப்படி கேட்டுறேன். இல்ல நீங்க பண்ணுங்க ஏதாவது. மானே தேனே பொன்மானே சார். எந்த மியூசிக் டைரக்டரோட மியூசிக்? இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க வி லவ் லிஸ்னிங் டு இளையராஜா சார். அப்படி போட்டனா அது ஒரு ஃபீல், மழை. சர்டன்லி எல்லாருக்கும் இருக்க மாதிரி எனக்கும் இளையராஜா தான் பிடிக்கும். அதுக்கு ஒரு பேஸ் இருக்கு. இளையராஜா சாருக்கு மட்டும்தான் அந்த பேஸ், மியூசிக்கல் பேஸுக்கு இருக்கு. இப்போ வந்து அவர் பண்ணும்போது எல்லாம் ரிசர்ச் மைண்டட் தான். உள்ளெல்லாம் வராது. ஒவ்வொரு நோட்ஸுக்கும் அவர் வந்து டிஃப்ரெண்டான கொடுத்து அதெல்லாம் இந்த ஏஜிலும் வந்து அப்டேட்டட் தான். அப்டேட்டட். ஸோ எங்க சார் ஒரு பாட்டு எடுத்து விடுங்க இளையராஜா சார். தி ஆல் டைம் ஃபேவரட் ஏதாவது லைட்டா. நிலாவேவா சொல்லாதேவா. வாங்க. அப்புறம் நிலாமரி. நிலாமரி. ஓகே. வாவ் பியூட்டிஃபுல். நாளும் சொல்லாயினி நிலாவேவா. ஓ மை காட். ஓ மை காட். சார் வாங்க சார். யூசுவலா நெக்ஸ்ட் போறோம். அதாவது ஹோம் டூர் இங்க பெர்மிஷனே கேட்க வேணாங்க. ஐ ஃபீல் இட் லைக் மை ஓன் ஹோம். அப்படியே போயிட்டு இருக்கு. எஸ். இது வந்து டிவி ரூம். இங்க இருந்து டிவி. ஆனா இப்போ என்ன உலகமே என்ன ஆயிடுச்சு சார்? ஃபுல்லா கையிலே இருக்கு. டிஜிட்டல். எல்லாம் கையில இருக்கு. ஸோ நீங்க எப்படி ஃப்ரீ டைம் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். ஸோ டிவி எல்லாம் பார்ப்பீங்களா? டிவி எல்லாம் பார்க்கும். என்னோட நியூஸ் பேப்பர் படிக்கும், புக்ஸ் படிக்கும், எல்லாம் படிக்கும். அதெல்லாம் என்னோட எழுதும் எல்லா விஷயம். ஸோ இட்ஸ் யூசுவலி ஜஸ்ட் டு சிட் அண்ட் வாட்ச் டிவி அந்த மாதிரி தான். ஓகே சூப்பர் சார். பல அவார்ட்ஸ்லாம் இருக்கு. ப்ளீஸ். எல்லாருக்கும் நிறைய அவார்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன். ஆனால் கொஞ்சம் அவார்ட்ஸ் தான் இங்கே வச்சிருக்கீங்க. மீதியெல்லாம் உள்ள இருக்கு. மீதியெல்லாம் உள்ள வச்சு ஒன்று லிமிட்டட் வந்து ஜாஸ்தி எதுக்கு போடணும்? ஆமாம் கரெக்ட் சார். ஏன் காட்டிட்டு அதெல்லாம் உலகத்தில் தேவையில்லைன்றீங்களா சார்? தேவையில்லை. ஆனால் உங்களுக்கான ஸ்பெஷலான வந்த ஒரு எத்தனையோ அவார்ட்ஸில் திஸ் வாஸ் வெரி ஸ்பெஷல் டு யூனா எந்த அவார்ட் சொல்லுவீங்க? அது வந்து ஆந்திராவில் என்னோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் வந்து இது தர்மக்ஷேத்ரா வித் பாலகிருஷ்ணன் சார். நான் மெயின் வில்லன். அந்த படத்துக்கு எனக்கு ஸ்டேட் அவார்டு கிடச்சிச்சு. பெஸ்ட் வில்லன் அவார்டு. ஓகே. அதான் என்னோட அச்சீவ்மெண்ட் சொல்லுது. அச்சீவ்மெண்ட்னா ரெக்கக்னிஷன் ஆஃப் அன் ஆர்டிஸ்ட் இல்லையா, அது வந்து அது அப்போ தான் கிடச்சிது. கேரளாவில் எனக்கு ஒரு அவார்டும் கிடைக்கல இது வரைக்கும். சார் நான் வந்துட்டு போயிட்டேன் இல்லையா, இனிமேல் வரட்டும். பட் ஐ திங்க் என்னோட கண் அங்கேயே போயிட்டு இருக்கு சார். இட்ஸ் பியூட்டிஃபுல் ஒன். டெல் மீ. நோ இது என்னோட ஒரு ஃப்ரெண்டு தான் அரேஞ்சது தான். ஓன் இதில் பெயிண்டிங்ஸ் தான். இட் இஸ் நாட் அ ஃபோட்டோகிராஃப்.
It's not a photograph. It's painting. அது அனில் சொல்லிட்டு என்னோட ஃப்ரெண்ட் இருக்கேன். He is a good painter. He has presented me to this house. Wow. So seriously so beautiful. Yeah. அது ரொம்ப நேரமா நான் பார்த்துட்டே இருந்தேன். அதான் I just wanted to ask you. சூப்பர் சார். அப்புறம் வேற என்ன சார் மேலே போலாமா? மேலே போலாம். மேலே போறோம். அங்கேயும் எக்ஸ்ப்ளோர் பண்றோம். அங்கெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். So tell me sir, there's a special picture here. This is my இதான தேவன் சொல்ல அந்த ஆர்டிஸ்ட் இல்லையா? நடிகர் தேவன் அவரோட மனைவி. ஓகே. இந்த குழந்தை தான் அந்த குழந்தை. எஸ் நான் பார்த்துட்டேன் அவங்க டாட்டர். ஷீ இஸ் வெரி வெரி ஸ்வீட் சூப்பர். வெளியில போயிருக்காங்க. ஓகே அவங்க பேர் என்ன சார்? டாட்டர் பேரு சைதன்யா. சைதன்யா அண்ட் சுமா. சார் உங்க வீட்ல நான் நிறைய இடத்துல பார்க்குற ரொம்ப அந்த பிளான்ஸ்க்கான விஷயம் அங்கங்க இருக்கு. இது யாரோட ஐடியாஸ் ஆக்சுவலி? இல்ல என்னோட டாட்டரோட ஐடியா. ஓ ஓகே. Lakshmi is my daughter. It is her ideas. This home decoration, everything is done by. அவங்க தான் பண்ணியிருக்காங்க. சூப்பர் சார். வாங்க சார். அதாவது அவர் சார் வீட்டுக்கு வந்து நான் அவரை கூட்டிட்டு போறேன் பார்த்தீங்களா? இது யூஸ்வலாக நடக்கிறது தான். சார் புத்தா ரொம்ப பிடிக்குமோ? இட்ஸ் புத்தா இஸ் ஃபார் பீஸ். ஒரு வீட்டுக்குள்ள பீஸ் இருக்குதுன்னா புத்தன் ஷுட் பி தேர். புத்தன் கிவ்ஸ் யூ பீஸ். பட் இன்னைக்கு எல்லார் வீட்ல அந்த பீஸ் இருக்கானா? இருக்காது. ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரொம்ப கஷ்டமா இருக்கு. சொல்றதுக்கே கஷ்டமா இருக்கு. எவ்ரி ஹவுஸ் எல்லா வீடுகளும் பிரச்சனைகள் தான் சார். அது அந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் நம்ம தான். வேற ஆள் கிடையாது. பீஸ் இந்த பீஸ் வருது எங்கே இருந்தால் நமக்குள்ளே தான் வரணும். ஃபர்ஸ்ட் வி ஷுட் பி பீஸ்ஃபுல். தென் ஒன்லி வி கேன் மேக் அதர்ஸ் பீஸ். சூப்பர் சார். இப்படி காட்டுங்க. நீங்க ஆக்சுவலி ரஜினி சாருக்கு ஒன்று பண்ணுவீங்க சார். இப்போ நான் பண்ணிடுறேன் உங்களுக்கு. பயங்கரமா பேசுறீங்க. ஓ ரஜினி சாரை பற்றி நிறைய இருக்கு. கண்டிப்பா பேசுறோம் சார். லாட் ஃபுல் கதை சொல்லி டுடே. அண்ட் சார் சாமி அப்படின்றது நீங்க சொன்ன மாதிரி தான் எல்லாருக்குமே இட் இஸ் so ஸ்பெஷல். பட் ஐ மஸ்ட் சே திஸ், நீங்க சொன்ன மாதிரி தான் நிறைய ஹோம் டூர் போட்டிருக்கேன் சார். நிறைய பேர் வீட்டில் பார்த்துருக்கேன். பட் திஸ் இஸ் so பியூட்டிஃபுல். யாரோட அந்த ஐடியாஸ் டு கிரியேட் இதெல்லாம் நான் வந்து என்னோட டாட்டரோட ஐடியா தான். ஏன்னா நான் வந்து நல்லொரு பக்தன். ஐ ரொம்ப டிவோஷனல் மேன் ஈவன் ஃப்ரம் மை சைல்ட்ஹுட். ஸோ உங்களுக்கு யூஸ்வலாகவே அந்த பக்தி அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப பிலீவ் பண்ணுவீங்க? இருக்கு. என்ன பிரச்சனைகள் ஜாஸ்தியாகும் போது தான் கடவுள்கிட்ட நம்ம போவோம். பிரச்சனைகள் இல்லாமல் இருந்தால் யாரும் கூட ஏதாவது பிரச்சனை வந்தால் தான் நமக்கு வந்து கடவுளை காப்பாற்றுங்க அந்த மாதிரி வருது. காரணம் யூ ஷுட் கேம் வொரீஸ். அந்த வொரீஸ் இருந்தால் தான் அதுதான் கடவுள் இந்த இதுவும் கொடுத்துருக்கேன், நல்லதும் கொடுத்துருக்கேன், கெட்டதும் கொடுத்துருக்கு இல்லையா? அப்போது இல்லைன்னு நம்ம வந்து கடவுளை மறந்து போயிடும். அதுக்காக தான் இந்த உங்களுக்கு ஒரு பிரச்சனை கொடுக்குறது. ரிமெம்பர் திஸ், ஐ ஆம் ஹியர் டு வாட்சிங் யூ. somebody is watching you. Even if you are in a room like this, if nobody is there, I'm alone, but don't think that you are alone. Somebody is watching you. Be alert. Always. That somebody is God. ஆஹா சார், இப்போவே ஒரு சைக்காலஜி கிளாஸ் உள்ள இருந்த மாதிரி இருக்கு. நிச்சயமா சார் கூட நிறைய உட்காந்து பேசும்போது நிறைய விஷயங்கள் வரும். இதெல்லாம் ரஜினி சார் சொல்லி கொடுத்தது தான். இந்த மேட்ரு வந்து ரஜினி சார் சொல்லி கொடுத்தது ரஜினி சார் தான். ஓகே. எஸ். பாம்பேல ஷூட்டிங்கில் போகணும் சார் தமிழில். சார் ஆக்சுவலாக மினி பாஷா வீடு மாதிரியே இருக்குது சார். பாஷா பாய் வீடு மாதிரியே இருக்கு வீடு. ஆமாம் அப்படிதான் இருக்குது சார். யாராவது சொல்லியிருக்காங்களா? அப்படியே ஒரு மாதிரி ஒரு யூஸ்வலி தே சே ஒயிட் இஸ் நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். பட் டு மெயின்டைன் ஒயிட் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ரொம்ப கஷ்டம். ஸோ அது வந்து ரொம்ப அழகாக இல்லை, ஒயிட் இஸ் ஆல்வேஸ் குட். அது வந்து சீசன் இல்லை ஒயிட்டுக்கு இல்லையா? எஸ் எஸ் வெரி ட்ரூ. தேர் இஸ் நோ சீசன் ஃபார் இட். எனி டைம் ஈவன் ஆஃப்டர் 30 years you will have the same. Yes. அதுதான் ஒயிட்டுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. சூப்பர் சார். மேலே போகலாமா சார்? சார் ப்ளீஸ் நீங்கள். ஓகே. பாஷா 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 அது என் ஞாபகம் வரும் இல்லையா? ஆமாம். இது ஸ்டேர் பார்த்தாலே சார் அப்படிதான் சார் இருக்கு. பாஷா பாஷா அது வரும் சார். இந்த தேவன் சார் இன்னைக்கு உலகமே பார்த்துருக்க மாட்டாங்க சார். சார் யூஸ்வலாக ஒரு வீட்டில் ஒரு சோஃபா இருந்தாலே நம்ம சும்மா உட்கார மாட்டோம். இங்கே திரும்புகிற இடம்லாம் சோஃபாவாக இருக்குது சார். எனக்கு நிறைய ரிலேட்டிவ்ஸ் இருக்கேன், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கேன். அவரெல்லாம் வந்துட்டு போவோம். ஓகே. அவர் வந்தால் கொஞ்சம் இடம் வேணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த 2 பெட்ரூம் இருக்கு. இது ஒரு பெட்ரூம், அது ஒரு பெட்ரூம், அது ஒரு பெட்ரூம். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் தே கேன் என்ஜாய் ஹியர். சார் இந்த ஒரு விஷயம் எல்லாருமே கற்றுக்கணும். ஏன்னா ரிலேட்டிவ்ஸ் வராங்கனால நான்லாம் ஓடி போயிடுவேன்.
அது என்னோட யோகா ரூம் பீஸ்ஃபுல்லாக. சார் சும்மாவே இந்த ரூம் இஸ் லைக் தட் ஓன்லி மெடிடேஷன். யா ஐ நோ ஸோ காம் அப்படியே குவைட்டாக அப்படி இருந்தால் போதும் போல இருக்கு. யூ டோன்ட் ஈவன் ஹேவ் டு டு யோகா, அப்படியே வந்து சைலண்டாக இருந்தாலே போதும் போல இருக்கு. அவ்வளோ காம் அண்ட் ரொம்ப குவைட்டாக இருக்கும். இது உங்களுக்காக நீங்கள் ரெடி பண்ணியிருக்கீங்களோ? பார்த்து இதுதான் பார்த்துக்கணும். ஓ ഞാൻ வந்து ശ്രീ ശ്രീ രവിശങ്കർ ഗുരുജിൽ ആർട്ട് ഓഫ് ലിവിങ് அவரோட ஒரு சிஷ்யன் தான். செஷன் ஓகே. ஸோ அந்த மியூசிக்ஸ் எல்லாம் அந்த மியூசிக் எல்லாம் போட்டு அப்படியே உட்காந்து டெய்லி ஐ யூஸ் டு ஹேவ் மெடிடேஷன், பிராணாயாமம், யோகா எல்லாம் பண்ணுறது. ரிலேட்டிவ்ஸ்க்காக என்ன ரூம் சார் ரெடி பண்ணியிருக்காரு நான் பார்க்கணும். வாங்க, இது நம்ம எல்லாருமே கற்றுக்கலாங்க. இது ஒரு ரூமு, அது ஒரு ரூமு, அதுக்குள்ள என்னோட இது இதார் ரிலேட்டிவ்ஸ் கெஸ்ட்ஸ் அவர்கள் வந்து ஹாப்பி. சார் யார் சார் நீங்கள்? ஆனந்த கண்ணீர் வருது சார். ரிலேட்டிவ்ஸ்க்காக புதுசாக காட்லேருந்து பெட்லேருந்து எல்லாம் ஒரு ரூமே ரெடி பண்ணி வச்சிருக்காரு சார். ஸோ ஸ்வீட். வாவ். வெளியில் அந்த வியூ, அழகான வியூ, அவங்களுக்கான ஒரு கம்ஃபர்டபுளாக ஹாப்பி. ஏன்னா வந்து ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வரும்போது அவருக்கு ஒரு ப்ரைவசி இருக்கணும் இல்லையா? நம்ம கீழே இருந்தால் அவருக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் வரும். தே கேன் ப்ளே ஹியர், தே கேன் என்ஜாய். அதனால் அவருக்கு செப்பரேட் அதுக்காக மேலே அவருக்காக வச்சுருக்கேன். நம்ம ஜிம் அது பாக்ஸிங் அது எல்லாம் பண்ணுறது. யூ டூ இட் சார்? எஸ். ஓ இது பண்ணுறது இது ஏன்னா வந்து நிறைய ஹீரோ கரெக்டாக மூஞ்சில் இடிக்கணும் இல்லையா? அதுக்காக தான் ப்ராக்டிஸ் பண்ணுறது தான். சார் டெய்லி யூ டூ இட் சார்? டெய்லி யூ டூ? அல்ல, ஷூட் இருந்தால் பண்ண மாட்டேங்க. இருக்காது இல்லை, வீட்டில் இருக்காது. வீட்டில் இருக்கிற டைம் எல்லாம் மார்னிங்கில் இது. சார் நீங்கள் வில்லன்னு எனக்கு தெரியும். இப்போ எதுக்கு இதெல்லாம் கற்றுட்டு யாரையாவது அடிக்கிறதுக்கா எதுக்கு இது பண்ணுறீங்க சொல்லுங்க கொஞ்சம். இந்த ஹீரோக்கிட்ட அடிக்கிறதுக்கு தான் எல்லா ஹீரோ கிட்ட அடிக்கணும். இன்னைக்கு என்ன சொல்றாங்க? ஓவர் எக்ஸசைஸ், ஓவர் ஜிம்மிங்கும் வந்து இட் இஸ் நாட் குட் ஃபார் ஹெல்த்ன்றாங்க. டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிட்ட ப்ராப்ளம் இல்லை. ஓவர் எக்ஸசைஸ் பண்ணா ஒரு மாதம் பண்ணாமல் ஒரு நாள் வந்து மேக்ஸிமம் போச்சு, அவ்வளோதான் பிரச்சனை. டெய்லி நம்ம ஒரு சிஸ்டமேட்டிக்காகிட்டு எக்ஸசைஸ் பண்ணுங்க, அது ஓகே. இல்லைன்னா 1 month 2 months ஒன்றுமே பண்ணாமல் ஒரு ஃபைன் மார்னிங் வந்து இதெல்லாம் செய்தால் அவ்வளோதான் போயிடும். எப்படி சார் போயிடும்? இப்படி போயிடும். ஓகே. ஸோ சார் ஸோ யூஸ்வலி ஹவு லாங் யூ டூ இட் எவ்ரி டே? 1 hour or 1.5 hours? எஸ். ஓ. அண்ட் வாட் டு யூ டூ? இப்போ ஜிம் பண்ணுறவங்க முன்னாடி தே சே லைக் ஐ டேக் திஸ் ப்ரோட்டீன் ஷேக், இல்லை இதை சாப்பிட்டு ஒன்றும் பண்ண மாட்டேன். அந்த மாதிரி ப்ரோட்டீன் சாப்பிடுவேன். எல்லாம் நார்மல் நமக்கு வீட்டில் கிடைக்கிற சாப்பாடு தான். அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ப்ரோட்டீன் அதெல்லாம் பண்ண மாட்டேன், ஒன்றுமே கிடையாது. இப்போவா இல்லை எப்பவுமே? எப்பவும் அப்படி தான், அது மாதிரி பண்ணுறதே கிடையாது. ஓகே. ஏன்னா அந்த வில்லன் பொழுது நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மசில்ஸ் அது இதெல்லாம் வந்து பயங்கர வச்சு அந்த டைம்லேயே நான் கேட்குறேன். இல்லை, வில்லன்னா ஃபேஸில் இருந்தால் போதும். எங்க சார் வில்லனா ஒரு ஃபேஸ்? உங்கள் ஃபேஸ் வில்லனா இப்போ தெரியல சார். ஏன் வில்லன்? பாஷா, பி கேர்ஃபுல். கேசவன் சார். கேசவன் உங்களை உலகமே தேடிட்டு இருக்கு. ஆமாம், அப்படி உலகமே தேடிட்டு இருக்கு. பியூட்டிஃபுல், சூப்பர் சார், அழகான வியூ. மழை இருக்கா? இல்லை, மழை இல்லை. மழை இல்லை. ஓகே. இது அந்த மழை சைதன்யக்காக ஜம்பிங் தான். ஓ சாம்பியன். ஓ சூப்பர் சூப்பர். வீட்டில் ஒரு குட்டி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக ரெடி பண்ணிருக்காங்க. ஸோ வாட்டர் வியூ சார். பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல். இந்த மாதிரி ஒரு தனிமையாக நம்ம அப்படி வந்து இப்படி பால்கனியில் யோசித்து நிற்கும் போது நம்மளுக்கு பல விஷயம் ஓடும். உங்களுக்கு அந்த மாதிரி when you come, you stand here, என்ன what do you think about? என்ன யோசிப்பீங்க? என்ன மைண்டில் போயிட்டே இருக்கும்? சில டைமில் என்னோட ஃபர்ஸ்ட் லவ் பற்றி. ஃபர்ஸ்ட் லவ்? ஓ கியூட். ஓகே. அந்த மாதிரி இருக்கும். when I was in college. ஓகே. அதான் என்னோட ஃபர்ஸ்ட் லவ். அப்போ அதை பற்றி சில எப்பவும் இல்லை, சில டைமில் இந்த மாதிரி ஒரு அலோன் சாலிட்யூட் டைமில் வந்து இருந்தால் அப்படியே அந்த பொண்ணு நம்ம ஏமாற்றி போயிடுச்சு. ஆமாம், அதனால கொஞ்சம் ஒரு வேதனை, அவ்வளோதான். How special and what have you learned from the first love? I learned don't love. This is different. Don't fall in love. Don't fall in love. Why? நிறைய இருக்கு. நிறைய மேட்டர்ஸ் இருக்கு. அதை நாங்கள் உட்காந்துட்டு கொஞ்சம் தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு பேசுகிறோம் சார். இன்னைக்கு லவ்னா என்ன நம்ம பேசி உலகத்துக்கு சொல்கிறோம்.
என்ன சார்? லவ் நல்லது தான், அது வந்து செலெக்ஷனில் ராங்காக போச்சுன்னா அவ்வளோதான், எல்லாமே போச்சு. அது என்னென்னா லவ்வுக்கு ஒரு இது ഉണ്ട് ഇവരില്ല அந்த தேவானந்த் ஒரு ஆக்டர் இருந்தில்ல, அவரோட இன்டர்வியூவில் அது யாரோ கேட்டேன், லவ் பற்றி கேட்டேன். அப்போ அவர் சொன்னேன் லவ் எண்ட்ஸ் வித் மேரேஜ், மேரேஜுக்கு அப்புறம் லவ் இல்லை, லவ் இல்லை. ரொமான்ஸ் எப்படின்னா மேரேஜ் வர வரைக்கும் தான் லவ் வரும், மேரேஜுக்கு அப்புறம் எடுக்கிற சாய் எடுத்துட்டு வா, என்னடி இது லைட் ஆச்சுல இங்கே போனோம் அப்படி தான் சொல்லும். லவ்வாக இருந்தால் சாய் எடுக்குது போன இல்லையா, என்ன நினச்சி என்னது சாய் எடுத்துட்டு வா, அப்படிதான் சொல்லி ரெண்டு டிஃபரன்ஸ் இருக்கு சார், நிறைய இருக்கு. ஓ மை சார், லவ்வுக்கும் கல்யாணத்துக்கும் பிறகு ஒரு தத்துவத்தை வந்து ஒரு சாயில முடிச்சிட்டீங்க சார் நீங்க. சார் வீட ஃபுல்லா அழகா சுத்தி காட்டிட்டீங்க. ஓகே, சந்தோஷம். நான் வரும்பொழுதே பார்த்த ஒரு விஷயம் என்னன்னா உங்களோட கார்டன். ஐ திங்க் எனக்கு எங்க ஆரம்பிச்சு கார்டன்ல எங்க முடிக்கணும்னு தெரியல, அவ்வளோ பெரிய கார்டனா இருக்கு. பட் டெல் மீ சார், வில் டேக் அ வாக் அண்ட் அப்படியே நிறைய பேசலாம். யூசுவலா யார் சார் இதெல்லாம் மெயின்டைன் பண்றது? யார் யூ ஆர் பீப்பிள்? எல்லாம் என்னோட there are some people but supervised by my daughter. ஓகே, பக்காவா மெயின்டைன் பண்றது எல்லாமே எல்லாம் வருது. உங்களுக்கு எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் சார்? பிகாஸ் இன்னைக்கு நிறைய பேர் வந்து they always prefer இல்ல இந்த ஆர்கானிக் ஃபார்மிங். Yes, I like it. You like it? We should have a beautiful garden in a house. கார்டன்னா பெரிய அதுவும் ஒரு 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 டிவைன் ப்ரெசன்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு க்ரீனரி எல்லாம் இருக்கு இல்லையா. அதனால ஒரு வீடுனா ஒரு கார்டன் தேவை 100% தேவை. அதனால தான் போட்டிருக்கு இந்த மாதிரி, அதுவும் ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கணும். அதாவது ஓப்பன் ஸ்பேஸ்னா சாதாரணமான ஓப்பன் ஸ்பேஸ்ல இது பயங்கரமான ஓப்பன் ஸ்பேஸ். இன்னைக்கு நான் கார்டனை சுத்தி காட்டினா 1 day ஆகும் சார். இது டெப்த் இருக்கணும் இல்லையா, அப்படிதான் அங்கே இருந்து எறும்பு அப்புறம் எடுத்து வந்து இறங்கி உள்ளே போய் அதான் ஒரு அழகு. பட் சார் தேங்க் யூ ஸோ மச். உங்கள் ஹோம் டூர் அதுக்கு காரணம் நான் இந்த மாதிரி பேசுறதுக்கு காரணம் சோபனை தான். ஐயோ சார், தேங்க் யூ சார். You have been motivating me to talk like this. சார் அந்த மோட்டிவேஷன் இல்லைன்னா நான் பேச மாட்டேன். ஏன்னா ஓகே இப்படி ஆமாம் ஏன்னா எத்தனை படத்தில் நான் அப்படி அந்த மாதிரி അവിടെ இருந்தால் நீ யூ ஆர் ஜஸ்ட் இன்ஸ்டிகேட்டிங் மீ டு டாக். தேங்க்யூ சார். அதான் உங்களால் தான் இது முடிச்சது, இல்லைன்னா நான் பேச மாட்டேன். அவர்கிட்ட கேளுங்க, நான் பேசுகிறதே கிடையாது. அது சோபனை வந்ததுக்கப்புறம் சோபனோட அந்த எனர்ஜி இல்லையா, யூ ஆக்டிவேட்டட் மீ. Sir, don't make me cry now, but such words from you is an honor to me. So, but thank you, sir. With your permission, இன்னைக்கு அழகான ஹோம் டூர் ஆஃப் தேவன் சார் பார்த்துட்டோம். சோபனா சாப்பிட வேண்டாமா சார்? அது எப்படா சார் கூப்பிடுவார், நானும் ரொம்ப நேரம் காத்துட்டே இருக்கேன். ஏன்னா அங்கே ஃபுல்லாக டிஸ்பிளே பண்ணி வச்சிருக்காங்க. எல்லாம் ஃபுட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், ரெடி தான். இந்த அளவுக்கு வாங்க உட்காருங்க சார், ப்ளீஸ். ஐயா ஐ வில் சிட். அங்கே இருக்கு, உட்காருங்க சார். நீங்கள் ஃபர்ஸ்ட் உட்காருங்க சார், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு சார். என்னென்ன இருக்கு சார்? பல ஐட்டம் இருக்கு. இது வந்து சிக்கன் பிரியாணி. வாவ். அது வெஜிடபிள் பிரியாணி. ஓகே. உங்களுக்கு ரைஸ் வேணால் ரைஸு, அதுக்காக இதெல்லாம் இருக்குது. வெஜிடேரியன் அண்ட் நான் வெஜிடேரியன். cater to all the needs. All the needs, yes. But thank you, sir. இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலா இருக்கு. யூசுவலா சாப்பிடும்போது எல்லாருமே சொல்லுவாங்க டீசெண்டா சாப்பிடணும், அந்த மாதிரி விஷயம். நீங்க எப்படி சார் டீசெண்டா சாப்பிடுவீங்களா? இல்ல சாப்பிட ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் டீசெண்டாக இருக்கும், சாப்பாடு வந்தால் இன்டீசெண்ட் ஆகும். இன்டீசெண்ட் ஆகிடும். அப்படியெல்லாம் பண்ணும். அந்த டேஸ்ட் வந்தால் டீசென்ஸ் எல்லாம் போயிடும், இன்டீசெண்ட் ஆகும். சார் உங்களுக்கு பிடிக்காத டிஷ் ஏதாவது இருக்கா? லைக் எனக்கு பிடிக்கவே உண்மையாக சொல்லட்டுமா சார்? ஏன்னா இப்போ சொன்னால் கூட கேமராவில் எல்லாம் திட்டுவாங்க, எனக்கு ரசம்னா அவ்வளோ பிடிக்காது. அந்த மாதிரி உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்காத ஒரு இதுனா என்ன டிஷ்? நான் இது வரைக்கும் அந்த மாதிரி யோசிக்கல. பிடிக்காது எல்லாம் எனக்கு பிடிக்கும். உப்புமா பிடிக்குமா சார்? உப்புமா பிடிக்கும், எனக்கு பிடிக்கும். எனக்கு பிடிச்சது இது இல்லையா, பொங்கல். சாப்பிட்டா தூக்கம் வருமே சார்? ஒரு தூக்கம் வராது. யார் சொன்னேன்? அப்படிதான் எல்லாரும் சொல்றாங்க சார். எனக்கு யூசுவலா பொங்கல் பிடிக்காது. எனக்கு பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் பொங்கல். நான் தமிழ்நாட்டில் போனால் கூட இப்போ இங்கெல்லாம் தமிழ்நாட்டோட ஆள் வந்து ஹோட்டல் ஆரம்பிச்சு, அங்கெல்லாம் பொங்கல்லாம் இருக்கும். ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி இஸ் பொங்கல். ஓகே. பொங்கல், சட்னி, சாம்பார், ஒரு வடை கிடைக்கும், மிக்ஸ் பண்ணி சாப்பிடும். பொங்கல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிடும்.
அண்ட் சார் சென்னையில் நீங்கள் இருந்ததுனால சென்னையில் ரொம்ப பிடிச்ச ஒரு இடமோ இல்லை அடிக்கடி சென்னையில் நீங்கள் போய் சாப்பிட்ற இடம் ஏதாவது இருக்கா? ஆமாம் ஆமாம், சங்கீதான்னு சொல்லிட்டு இருந்திருக்கு. Oh my God! From you to DQ, everybody is fond of Sangeeta, including me, Chaitanya. எல்லாருமே நான் இன்டர்வியூ பண்ண அத்தனை பேருக்கும் சங்கீதா பிடி. எந்த சங்கீதா சார்? ஆழ்வார்பேட்டா. ஆழ்வார்பேட்டை. கரெக்டா? ஆமாம் ஆழ்வார்பேட்டை. My guess was right. See? அது என்ன சார் நம்ம எல்லாருக்குமே ஐ திங்க் அதனால தான் நான் வந்து எல்லாரோட பாண்ட் ஆயிரேன்னு நினைக்கிறேன். எனக்கும் அது ரொம்ப கனெக்ட். அதான் கரெக்டாக ஆழ்வார்பேட்டை தான் அந்த அந்த எனக்கு பிடிக்கும். அங்கே வந்துட்டு தான் சாப்பிட்டுட்டு போகிறோம். தூரம் இருக்கு, நானும் கூட அங்கே போய் தான் சாப்பிடுவேன். அந்த ஃபில்டர் காஃபி சாப்பிட்டு. ஃபில்டர் காஃபி தான் சூப்பர் இல்ல சார். சார் ப்ளீஸ் சார், காஃபிக்காக தான் போறது. நானும் சார் அந்த காஃபிக்காக மட்டும் தான் போவேன். சூப்பர். சோ ஐ திங்க் we can start நினைக்கிறேன். ப்ளீஸ் சார், ப்ளீஸ். I don't know how much to put for you. 2 with the pizza. பீஸா வேணாம் எனக்கு. அதான் பீஸா தராம என்னது? பீஸா இல்ல எப்படி தின்னுறது? இது இருக்கட்டும், நீங்கள் சாப்பிடுங்க. ப்ளீஸ் ஐ டேக் இட். சூப்பர் சார். சார் நீங்கள் வரும்போதே அழகாக ஒரு விஷயம் சொல்லிட்டீங்க, ஹோம் டூர் கேர்ள்ன்ட்டீங்க. நான் சொல்கிறது பார்த்துருக்கேன் உங்களை எவ்வளவு. நீங்கள் அந்த சவுத் இந்தியாவில் எல்லா வீட்டிலும் போய் டூர் நடத்திருக்கேன், ஹோம் டூர். சார் இது நீங்கள் சொல்லும்போது எவ்வளோ ஆக்சுவலி எனக்கு அசிங்கமாக இல்லை சார், எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. சீரியஸாக ஸ்டார் லைக் யூ ஹஸ் வாட்ச்ட் மை இன்டர்வியூஸ். இட்ஸ் an honor again. Rightly you are a home tour girl. That's the title I'm giving to you. Thank you sir. Thank you so much sir. உங்க ஒவ்வொரு ட்ரிப்பையும் ஸ்வீட் மெமரிஸ் ஆக்க கிராண்ட் ராயல் டூர்ஸ்க்கு வாங்க. மெட்வே ஹாஸ்பிட்டல்ஸ், ஆரோக்கியத்திற்கான சிறந்த வழி. OMRல இதை விட பெஸ்டா எங்கேயும் இல்ல. வில்லா பிளாட்ஸ் இப்ப just 11.99 lakh முதல் தயிர் OMR ரைட் ஆங்கிள் ப்ராப்பர்ட்டிஸ்.